நம்ம என்ன வேணால் பண்ணலாம் லைஃப்பில். அது வெளியே தெரியணும்னு அவசியமே கிடையாது. அது வெளியே தெரியணும்னு நினைக்கிறவங்க தான் அப்படி தெரியப்படுத்துவாங்களே தவிர, நம்ம பாட்டுக்கு நம்ம என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருந்துட்டு போகிறது தான். கஷ்டப்படுறோம், என்ஜாய் பண்ணுறோம், அவ்வளோதான். இது ஒரு சக்ஸஸோ ஒரு ஃபெயிலியரோ ப்ரெஷராக இருக்குமான்னா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இட்ஸ் a வெரி ஸ்மால் வேர்ல்டு. உனக்கு நீ யோசிச்சு பாரு, நான் தெரிஞ்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்க, உண்மையாகவே தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? 12 பேர் மேக்ஸிமம். அதையும் ஃபில்ட்ரு பண்ணனா 5 பேர் மிஞ்சும். அந்த 5 பேரை கூட நம்ம பக்கத்தில் வச்சுக்கலான்னா வாழ்கிறதே வேஸ்ட். யார் உங்களை அதிகமாக திட்டுறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு தேவை. பாராட்டுறவங்க தேவையே கிடையாது. யார் அதிகமாக திட்டுறாங்களோ, ஏன் திட்டுறான் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், அப்புறம் அது செய்யணும். திட்டுறவங்களே வந்துட்டு அதுக்கப்புறம் சரியாயிட்டார்ப்பா அப்படின்னு ஒத்துப்பாங்க. ஸோ அதுதான், எவ்வளோ வந்தாலும் அப்படியே லைட்டாக அப்படி பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. நின்னோன்னா நம்ம ஃபங்க் ஆகிடும். அது சரி பண்ணிக்க முடிஞ்சால் சரி பண்ணிக்கணும், இல்லைன்னா விட்டுறணும், அவ்வளோதான்.